வணக்கம். மைசூர் பாக் பண்ணுறதுக்கு முதல்ல ஒரு ட்ரேயில் கீ தடவி வச்சுக்கணும். ஒரு கடாயில் திக்கான கடாயை எடுத்துட்டு அதில் 2 கப் சர்க்கரையை சேர்த்து ரெடியாக வச்சுக்கணும். இன்னொரு பாத்திரத்தில் 1 கப்பு கடலை மாவு சேர்த்து 1 கப்பு நெய் மெல்ட் பண்ணி கடலை மாவோட சேர்த்து லோ ஃப்ளேமில் வறுத்து எடுத்து இன்னொரு பாத்திரத்துக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி வச்சுக்கணும். கைவிடாம கிண்டி இதை இன்னொரு பாத்திரத்துல நம்ம மாத்தி வச்சுக்கலாம். இப்போ இன்னொரு பாத்திரத்துல மாத்தி வச்சாச்சு. அடுப்பை சிம்ல வச்சுட்டு இன்னொரு பாத்திரம், அதாவது கனமான பாத்திரத்தை எடுத்துட்டு அதுல 1 கப் நெய் சேர்த்து உருக்கி ஒரு மிதமான சூட்டில் இருக்கிற மாதிரி ஒரு புளிக்கரண்டி எடுத்து ரெடியாக வச்சுட்டு அதை அடுப்பை அந்த பாத்திரத்தை இன்னொரு பக்கம் மாற்றி வச்சுக்கணும். இப்போ இங்கே 2 கப்பு சர்க்கரையில் 1/2 கப்பு தண்ணி சேர்த்து 1 கம்பி பதம் வர வரைக்கும் பாகு காய்ச்சி எடுத்துக்கணும். அந்த பாகு பதம் செக் பண்ணும்போது கை விரல்கள் கொஞ்சம் பத்திரமா பார்த்துக்கோங்க. அது கை வச்சு தான் செக் பண்ணணுங்கிறது இல்லை. நம்ம அந்த ஸ்பூனால் அப்படி எடுத்து மேலே விட்டாலே உங்களுக்கு அந்த கம்பி பதம் வர்றது உங்களுக்கு தெரியும். இப்போ கடலை மாவு கரைசலை அந்த கம்பி பதம் வந்த உடனே, பாகு கம்பி பதம் வந்த உடனே கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து கைவிடாம கிண்டிட்டே வரணும். இந்த கலவை சேர்த்த உடனே இது பாருங்க, அந்த பக்கத்துல அடுப்புல இந்த கீ வச்சிருக்கோம். தேவைப்பட்டா மறுபடியும் சூடு பண்ணிக்கணும், இல்லைன்னா வேண்டாம். இப்ப இந்த கிண்டிட்டே வரும்போது நம்மளுக்கு தெரியும், அது திக்கா ஆற பதம் நமக்கு தெரிஞ்சிடும். அப்ப அந்த சூடான நெய்யை கொஞ்சம் கொஞ்சமா ஊற்றி ஒரு 6-7 முறை 8 முறை கூட இருக்கும் ஸ்பூன்ல ஈக்குவல் இன்டர்வல்ஸ்ல அதை ஊற்றி நம்ம அதை அப்சார்ப் பண்ண கிண்டிட்டே வரணும். அடுப்பு லோ ஃப்ளேம்ல மட்டுமே இருக்கணும், ஹைல வச்சுக்க கூடாது. பாகு பண்ணும்போது மட்டும் கொஞ்சம் அடுப்பு மீடியம் ஃப்ளேம்ல வச்சு பாகு பண்ணிக்கலாம். ஆஃப்டர் தட் லோ ஃப்ளேம்ல தான் கட்டாயம் இருக்கணும். இப்போ நெய் ஊற்ற ஊற்ற அதை அப்சார்ப் பண்ணிட்டே தான் இருக்கும். கரெக்டான மெத்தட் ஃபாலோ பண்ணா 2 கப்பு நெய், அதாவது 1 கப்பு கரைசலுக்கு 1 கப்பு ஊற்றி வைக்கிறதுக்கு சரியாக இருக்கும். நெய்க்கு பதிலாக ஆஃப் நெய் ஆஃப் ஆயில் கூட நம்ம சேர்த்துக்கலாம். பாதி நெய் பாதி எண்ணெய் சேர்த்துக்கலாம். ஆனால் நெய் நல்லா இருக்கும்.
இப்போ ஆல்மோஸ்ட் அது வந்து ரெடி ஆகிட்டு வருது. கைவிடாமல் கிண்டணும், அதுதான் முக்கியம். கடைசி நெய்யை கூட ஊற்றியாச்சு. ஸ்டவ் வந்து ஆஃப் பண்ணிவிட்டு தேவைன்னா ஒரு பிஞ்ச் பேக்கிங் சோடா இந்த ஸ்டேஜில் சேர்த்து கிண்டி எடுத்துக்கலாம். இது வந்து ஆப்ஷனல் தான். இப்போ வந்து ட்ரேயில் ஊற்றிட்டு ஈவனாக தட்டி ஒரு 10 மினிட்ஸ் சென்ற பிறகு நம்மளுக்கு தேவையான சைஸ் கட் பண்ணி வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் கம்ப்ளீட்டாக கூல் ஆன பிறகு மைசூர் பாக்கு வந்து ட்ரேலேருந்து எடுத்துக்கலாம். நம்ம விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி அந்த மைசூர் பாக் துண்டுகளை ஷேப் பண்ணிக்கலாம். இங்கே நான் வந்து பெரிய பெரிய துண்டுகளாக கட் பண்ணிக்கிறேன். கம்ப்ளீட்டாக சூடு ஆறின பிறகு தான் எடுக்கணும், இல்லைன்னா அது பிரேக் ஆகும். இதை மட்டும் கவனத்தில் வச்சுக்கணும். ஸோ வீட்டிலையே சுத்தமான நெய்யில் தயாரித்த மைசூர் பாக் ரெடி ஆகிடுச்சு. இது மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணுங்கள்.